ஆகஸ்ட் 10th இந்த சோஃபாயை வச்சு நான் ஒரு வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்ணியிருந்தேன். அப்போது இதுக்கு ரெண்டு இன்டென்ஷன். ஒன்று வந்து என்னுடைய மேனுஃபேக்சரிங் கேப்பபிலிட்டியை உங்கள் முன்னில் நான் எக்ஸ்போஸ் பண்ணணுன்னு ஒரு ஆசைப்பட்டேன். செகண்டு, உங்களுக்கு நான் ஒரு விஷுவல் ட்ரீட் கொடுக்கணும்னு எதிர்பார்த்தேன். அப்படி ரெண்டு இன்டென்ஷன். அப்போ நான் அதில் என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த சோஃபா வந்து சேலுக்கு கிடையாது, இது என்னுடைய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டு. இது ஒரு காம்படிட்டர், என்னுடைய காம்படிட்டர் செய்யாத ஏதாவது விஷயத்தை செய்யணுன்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியில் நான் இதை செய்திருக்கேன். சேலஞ்சும் பண்ணேன். இந்த சோஃபா வந்து யாராலுமே என்னுடைய மேனுஃபேக்சர், என்னுடைய காம்படிட்டர் யாருமே பண்ண முடியாது அப்படின்னு நான் சேலஞ்சு பண்ணியிருந்தேன். இந்த சோஃபா பார்த்தீங்கன்னா, இந்த சோஃபா நான் டிசைன் பண்ணி இதுக்கு ஒரு முயற்சி எடுத்து இந்த சோஃபா வந்து மேக் பண்ணுறதுக்கு நான் ஒரு இனிஷியல் தாட் எடுத்து இதை டிசைன் பண்ணி இந்த அளவுக்கு இது ஒரு ஃபினிஷ்டு ப்ராடக்டை இங்கே கொண்டு வரதுக்கு இட் டூக் 6 months டைம். இதில் என்னுடைய கார்பெண்டர் வந்து ஆல்மோஸ்ட் 90 days ஒர்க் பண்ணியிருக்கிறார். இது லேமன் கார்பெண்டர் பண்ணது. ஆல்ரெடி அதை பற்றியெல்லாம் சொல்லிட்டேன். திருப்பி இந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணி 10th பப்ளிஷ் பண்ணி இன்றைக்கி இது நெக்ஸ்ட் வீடியோ இது 15ஆம் தேதி போடுறோம். ஒரு நினைச்சு பார்க்காத ஒரு விஷயம் நடந்தது. என்ன நிறைய பேர் கூப்பிட்டாங்க. ஆல்மோஸ்ட் 100+ பீப்புள் என்னை கூப்பிட்டாங்க. அதில் யூகே, யூஎஸ்ஏ, ஸ்ரீலங்கா, மலேசியா, சிங்கப்பூர், மிடில் ஈஸ்ட், இங்கே இருந்த எல்லாம் என்னை கூப்பிட்டாங்க. அதில் நம்ம இந்தியன்ஸும் உண்டு, அந்தந்த கண்ட்ரியினுடைய நேட்டிவ்ஸும் இருக்காங்க. இந்தியாவில் இருந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகாலேருந்து நிறைய பீப்புள் கூப்பிட்டாங்க. இப்போ இவங்க எல்லாம் கூப்பிட்டு குறை கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. அதில் இந்தியன்ஸ் அல்லாத ஒரு 3-4 பேர் என்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, இந்த சோஃபாக்கு வெயிட் எவ்வளோ இருக்குன்னு கேட்டாங்க. அது என்ன இன்டென்ஷனில் கேட்டாங்கன்னா, இதை ஷிப்பிங் சார்ஜஸ் எவ்வளோ வரும், இதை ஷிப் பண்ணுறதுக்குள்ளே அந்த பாசிபிலிட்டிஸுக்கு வேண்டி கேட்டாங்க. இப்போ நான் இது வெயிட்டும் போட்டேன். இது ஆல்மோஸ்ட் 80 கிலோ வெயிட் இருக்குது இந்த ஒரு சோஃபா. அது ஒன்று. செகண்டு, என்கிட்ட கேட்டவங்க எல்லாம் ஃபஸ்ட்டில் அந்த ஒரு பயங்கர ஒரு என்ன ஒரு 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 மார்வலஸ் தாட்டு, ஒரு பயங்கர ஒரு ஹாப்பினஸோட இதை வாங்கணுன்ற எண்ணத்தில் தான் எல்லோரும் என்கிட்ட கேட்டாங்க. பட் அதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சோஃபா 3+1+1 3-2-1 இப்படி வேணும்னு கேட்டவங்க எல்லோரும் நான் அந்த மெஷர்மெண்ட்ஸ் சொல்லும்போது யாருடைய வீட்டுக்குள்ளே இது சூட் ஆகாது, சைஸு சூட் ஆகாது. ஆனால் ஒரு 20% பீப்புளுக்கு சைஸு சூட் ஆகும். அவங்க ஆல்மோஸ்ட் 20% பீப்புள் எங்கிட்ட வாங்குறதுக்கு ரெடியாக, அட்வான்ஸ் கூட பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நான் அது வாங்கலை. அதுக்கு ரீசன் என்னென்னு சொன்னால், இதனுடைய 2 seater 3 seater டீ டேபிள் 3 ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. மேபி இட் வில் டேக் another 60 days டைம் ஆகும். அதுவும் கூட வரட்டுமே. வந்து எல்லாமே பார்த்து இதை விரும்புகிறவங்க என்னுடைய ஷோரூம்குள்ளே வந்து இதை உட்காந்து பார்த்து இங்கே டச் அண்ட் ஃபீல் பண்ணி வாங்கணும்னு நான் ஆசைப்படுறேன். எல்லாமே இது வாங்கக்கூடாது. இன்னும் ஒரு வித்தியாசமான ஒரு 3-4 பேர் என்கிட்ட, சென்னை பீப்புள் என்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, இந்த சோஃபா இதே டிசைனில் உள்ள இந்த சோஃபா அவங்க சைனாவில் போய் வாங்கிட்டு வந்தாங்களாம். மோர் தேன் 4 lakh rupees அந்த செட்டு வாங்கிட்டு வந்து அவங்க வந்து ஒரு 6 years கேப்புக்குள்ளே இந்த வுட்டெல்லாம் டெர்மைட்டு பைட் பண்ணி எல்லாம் டேமேஜ் ஆகிட்டுன்னு சொன்னாங்க. அப்போ என்னுடைய வீடியோஸ் பார்த்தப்போ அவங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் வந்தது. அது மெயினாக என்னென்னா, நான் மேனுஃபேக்சருங்கிற ஒரு அவங்களுக்கு ஒரு நான் கொடுத்த அந்த ஒரு எக்ஸ்போஷரில் நான் ஒரு ரியல் மேனுஃபேக்சர்னு அவங்களுக்கு ட்ரஸ்ட் பண்ணுறாங்க. செகண்ட், என்னோட கூகுள் ரிவ்யூ போய் பார்த்தாங்க. கூகுள் ரிவ்யூ பார்த்தப்போ தான் அவங்களுக்கு என்ன எங்கிட்ட வாங்கலான்னு ஒரு டிசிஷன் வந்தது. அப்போ என்ன சொல்ல வரேன்னா, அவங்க எல்லாம் அட்வான்ஸ் பண்ணி வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நான் அட்வான்ஸ் வாங்கலை. இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்டவங்களெல்லாம் நான் லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லார்கிட்டையும் என்ன சொல்லியிருக்கேன்னா, நான் சொன்னதில்லை, அவங்க சொன்னாங்க, சார் இந்த ஒர்க்கு முடியும் போது எங்களை கூப்பிட்டோன்னா நாங்கள் வருவோம், பார்ப்போம், நாங்கள் வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, ஆஸ் அ மேனுஃபேக்சர், ஒரு பேஷனேட் மேனுஃபேக்சரர், இது என்னுடைய நான் எப்போவுமே ஒரு புது டிசைன்ஸு, புது ஃபர்னிச்சர் செய்கிறதுல நான் ரொம்ப ஆசைப்படுவேன். அது என்னுடைய ஒரு நேச்சரு. அப்போ அதனால் நான் என்ன நினச்சேன்னா, இதை இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதா, இது வந்து ஒரு நார்மல் சோஃபா.
இந்த நார்மல் சோஃபா சைஸில் இதை நான் ஒரு டிசைன் பண்ணணும். டிசைன் பண்ணி அந்த ஒரு சைஸில் கொண்டு வந்து, ஆனால் இதனுடைய எலிகன்ஸு மாறாமல் செய்து என்கிட்ட நான் லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுருக்கிறவங்களுக்கும் அவங்களுடைய வீட்டுக்குள்ளே இது காம்பேக்டாக இருக்க வேண்டிய அளவுக்கு ஒரு சைஸில் செய்யணும்னு நான் முயற்சி எடுத்து ஆல்ரெடி நான் அதுக்குள்ள இனிஷியேட்டிவ்ஸ் எல்லாம் எடுத்துட்டேன். அப்போ ஒன்று இதே சைஸில் உள்ள 3-2 நடந்துகிட்ருக்கு டீ டேபிள். இன்னும் அது இல்லாமல் இதுக்கு மினி சைஸில் நார்மல் சைஸில் நான் செய்கிறதுக்குள்ளே இனிஷியேட்டிவ் எல்லாம் எடுத்துட்டேன். நான் ஒரு மேனுஃபேக்சர்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். என்னுடைய ரீல்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னுடைய ப்ரெசன்டேஷன் பார்த்துருப்பீங்க, என்னுடைய ஃபேஸ்புக்கு, என்னுடைய வெப்சைட்டு, என்னுடைய பிராண்ட் வேல்யூ, என்னுடைய ஸ்டோரு, இதெல்லாம் இருந்தாலும் இது ஒன்றுமே நான் சொல்வேன் என்னுடைய கஸ்டமர் இதெல்லாம் பார்த்து இதொரு க்ரைட்டீரியா வச்சு என்கிட்ட வாங்கக்கூடாது. ஒன்று மட்டும்தான், என்னுடைய கூகுள் ரிவ்யூவில் போகணும். ஏன்னா மீதி எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் யூடியூப் சகிதம் எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் நான் என்னை பற்றி சொல்கிறேன். ஆனால் கூகுள் ரிவ்யூவில் மட்டும்தான் என்னுடைய கஸ்டமர் என்னை பற்றி சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் அதை பார்த்துட்டு எங்கள்கிட்ட பொருள் வாங்குங்க. பிறகு இதை பற்றி இன்னும் ஃபர்தர் ஏதாவது டீட்டெயில் தெரியணும்னா இந்த நம்பரு, மொபைல், இது என்னுடைய நம்பர் தான், நீங்கள் கூப்பிடுங்க. இதை பற்றி எது வேணாலும் பேசலாம். திருப்பி இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வீடியோ ரிலீஸ் பண்ண பிறகு எனக்கு ஒரு 4-5 ஆர்டர்ஸ் வந்திருக்கு. ஆர்டர்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்காக, வேறு யாரும் இப்போ என்கிட்ட ஆர்டர் தந்தவங்க ரொம்ப சர்ச் பண்ணி அது யாராலையும் செய்ய முடியல, யாரும் அதை அக்செப்ட் பண்ணலை அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருந்தவங்க 4-5 பேர் ரொம்ப யூனிக் மாடல்ஸ் என்கிட்ட கொடுத்துருக்காங்க. நான் ஆர்டர் எடுத்திருக்கேன். அது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. காரணம் என்னன்னு சொன்னால், நான் என்ன எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினச்சேனோ அதை எனக்கு அச்சீவ் பண்ண முடிஞ்சுது. இனி அவங்களுடைய ப்ராடக்ட்ஸும் நான் செய்து வரும்போது நான் வீடியோ ரிலீஸ் பண்ணுவேன். அங்கேயும் என்னுடைய கேப்பபிலிட்டியை நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவேன். நீங்கள் இந்த சோஃபாவை பற்றி இன்னும் ஏதாவது உங்களுக்கு கேட்கணும்னு சொன்னால் எங்கிட்ட கேளுங்க. ஃபீல் ஃப்ரீ டு டாக் டு மீ. நமக்கு இன்னும் மேனுஃபேக்சரிங் வரும்போது உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் தேவைப்பட்டதுன்னா நான் உங்களுக்கு வேண்டி மேனுஃபேக்சர் பண்ணுறதில்ல, உங்களையும் சேர்த்து நம்ம சேர்ந்து மேனுஃபேக்சர் பண்ணுவோம்.